நீங்க வீடியோல பாக்குற இந்த மனிதர் என்ன பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சிரிப்பு தான் வரும். இந்த மனிதர் என்ன பண்ணிருக்காருன்னா ஆடுகள் மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு ஆடுகள் சாப்பிடுற புல்லையே சாப்பிட்டுக்கிட்டு ஆடுகளோட கூட்டமா 3 நாள் வாழ்ந்திருக்காரு. இவரு ஆடுகள் மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு புல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவும் இவரை உண்மையான ஆடுன்னு நினைச்சு சில ஆடுகள் இவரோட ஃப்ரெண்ட்லியாவும் பழக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஏன் இவர் இப்படி பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இந்த மனிதர் ஆடுகள் இந்த மாதிரி ஈஸியா மலைகள்ல ஏறுறதையும் கஷ்டமான பாதைகள்ல ரொம்பவே அழகாவும் ஈஸியாவும் நடந்து போறத பார்த்துட்டு ஆடுகள் மாதிரியே புல்ல சாப்பிட்டுக்கிட்டு ஆடுகள் மாதிரியே வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னா நம்மளாலையும் இந்த விஷயத்தை ஈஸியா பண்ண முடியும்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த மனிதர் இப்படி பண்ணிருக்காரு. கடைசியா அவரு அந்த ஹெல்மெட்டை கலட்டினதும் ஆடுகள்லாம் அவரை மனிதர்னு கண்டுபிடிச்சு அவரை விரட்டி முட்டிருக்கு.